சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. அங்கே விட இங்கே நிறைய ஸ்ட்ராபெரி இருக்குல்ல, நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி கத்தி பேக் செக் பண்ணு. Let's go on there. Everybody allowed only one study. அங்க ஒண்ணு இருக்கு. ஆமா பார்க்கலாம். வேகமா வந்து சாப்பிடு. அது சாப்பிடாது. போது விட்டு இந்த கைகளை eat your food guys. கடைசியா சொல்ல பாருங்க, சொரக்கையா மட்டும் இந்த சொரக்கை இது எனக்கு சொன்னேன். கீழே விழுந்துருச்சு. வெயிட் வைஷ்ணவி வெயிட் அங்கிள் கீழே கை கொஞ்சம் கீழே வைங்க. வருங்க வரும், வெயிட் பண்ணு. என்னோட காலு நகம் பயங்கரமா கீறும். ஹலோ பவானி டீ தான் சூப்பர் பெஸ்ட் டீ. ஆமா பவானி டீ ஷோர் போட்டாரா லைக் பவானி போட்டாங்க. நல்லா இருக்க பார்த்தாலே தெரியல. கிஷோர் ஜூம் பண்ணுங்க, கிஷோர் ஜூம் பண்ணுங்க. ஃபேஸ் ஜூம் பண்ணுங்க. ஹபிபி ஹபிபி ஹபிபி